வணக்கங்க. என் பேர் சம்பத்குமார். இது ஜக்கார்பாளையங்கிற கிராமம். கரு ஆர்கானிக்ஸில் நம்ம பிரகதி இயற்கை வேளாண் பண்ணையிலேருந்து உற்பத்தி செய்த நம்ம தேங்காயை இந்த மரச்செக்கு வச்சு குக்குங்கிற பிராண்டில் நம்ம ஆயிலாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம ஃபார்ம் தமிழ்நாடு ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலியம் ஆர்கானிக் ஆயில்னு சர்டிஃபை பண்ண ஆயில். ஃபார்மும் கம்ப்ளீட்டாக ஆர்கானிக்லி சர்டிஃபைட். இப்போ நம்ம மற்ற இடத்துல வாங்குகிற தேங்காய் எண்ணெய்க்கு நம்ம தேங்காய் எண்ணெய்க்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போது நம்ம பார்த்திங்கன்னா நம்ம தோப்பில் தேங்காயை பறிக்கிறது இல்லை, பச்சை காயை வெட்டுறதில்லை, தானாக விழுத்து எடுக்கிறது தான் நம்ம பயன்படுத்துகிறோம். தானாக விழுந்து நல்லா முத்தி உளுந்ததுக்கப்புறம் மறுபடியும் அது ஒரு 3 மாதம் 6 மாதம் வச்சுருந்து அந்த தண்ணி சுத்தமாக வற்றினதுக்கப்புறம் அதை உடச்சி நம்ம சோலார் ட்ரையரில் காய வைக்கிறோம். நம்ம ஓப்பன் சன் ட்ரையிங்கில் காய வைக்கிறல, அந்த தூசு எதுவும் படக்கூடாதுங்கிறதுக்காக சோலார் ட்ரையரில் வச்சு நல்லா காய வச்சு நம்ம இந்த மரச்செக்கில் ஆட்டி கொடுக்குறோம். ஏன்னா மற்ற இடங்களில் பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் மரச்செக்கில் ஆட்டுன்னு சொல்கிறாங்க, நிறைய இடங்களில் ரோட்டரியில் ஆட்டிட்டு அந்த மாதிரி மரச்செக்குன்னு கொடுக்குறாங்க. ப்ளஸ் அவங்க வெளியிலேருந்து தேங்காய் வாங்கி தான் இதை பண்ணுறாங்க. வெளியிலேருந்து தேங்காய் வாங்கும்போது அது சல்ஃபர் கலந்த தேங்காயாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது ஆர்கானிக்காக நம்மளால் அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் நம்ம அந்த மாதிரி பண்ணுறோம். நம்ம தோப்பில் இருக்கக்கூடிய இந்த தேங்காய்கள் மட்டும்தான் இப்போது நம்ம ஆயிலுக்காக பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் அது வெளியில் அப்படியே ஓப்பன் சன் ட்ரையிங்கில் காய வச்சு அதில் தூசு மண் நிறைய மிக்ஸ் ஆகிடுது. அது ஆயிலாக கன்வெர்ட் பண்ணும்போது அந்த குவாலிட்டி கம்மியாயிடுது. நம்ம சோலாரில் பண்ணும்போது அந்த குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகுது. நம்மளுக்கு ரொம்ப ஒரு சுத்தமான தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு கிடைக்குது. ஒரு முறை இந்த தேங்காய் எண்ணெய் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறுபடியும் இதை திரும்ப வாங்குவீங்க. நன்றி.